தினமும் அவசர கதியில் வீட்டு வேலைகளை செய்துவிட்டு ஆபீஸ் செல்லும் கோகிலாவிற்கு ஞாயிறு அலுவலக விடுமுறை நாள். ஞாயிறு அன்று கோகிலா 7 மணிக்கு கண் விழித்தாள். விழித்தவுடனே அவளது மனதில், அப்பாடா, இன்று ஞாயிற்றுக்கிழமை, அவசர அவசரமாக நாம் அனைத்து வேலைகளையும் முடிக்க வேண்டியதில்லை, பொறுமையாக வேலைகளை செய்தால் போதும் என்று பெருமூச்சு விட்டாள். அவளது கணவன் மணி 7, போய் டீ வை என்று துரத்தினான். அவளது 11 வயது மகள் ஸ்வேதா இன்று பூரிக்கும் உருளைக்கிழங்கு மசாலாவும் செய்து தா என்று கூறினாள். உடனே கோகிலா வேலை செய்ய தயாரானாள். கணவருக்கு டீ வைத்து தந்துவிட்டு, பூரிக்கு மாவு பிசைந்து வைத்துவிட்டு, குக்கரில் உருளைக்கிழங்கு வேக வைத்துவிட்டு, இட்லி மாவு தயாரிக்க அரிசியை உளுந்து ஊற வைத்து 3 நாள் துணி துவைக்க வேண்டிய ஞாபகம் வர ஓடிப்போய் அனைத்து துணிகளையும் எடுத்து சோப்பு பவுடரில் ஊற வைத்துவிட்டு மறுபடியும் கிச்சன் வந்து பூரியும் உருளைக்கிழங்கு மசாலாவும் செய்து கணவருக்கும் மகளுக்கும் கொடுக்கும்போது மணி 9:30. அவர்கள் சாப்பிட்டு முடித்தவுடன் தங்கள் கடமை முடிந்துவிட்டதாக எண்ணி மதியம் காய்கறி பிரியாணி, தயிர் பச்சடி, காலிஃப்ளவர் சில்லி என ஹோட்டலில் ஆர்டர் கொடுப்பது போல கொடுத்துவிட்டு, நாங்கள் வெளியில் சென்று வருகிறோம் என கூறி பைக்கை ஸ்டார்ட் செய்து கிளம்பிவிட்டனர். கோகிலாவிற்கு ஊற வைத்த துணி ஞாபகம் வர வெயில் மறுமுன் துவைத்து காய போட வேண்டும் என எண்ணி அவசரமாக துணி துவைக்க ஆரம்பித்தாள். அனைத்து துணிகளையும் துவைத்து காய வைத்துவிட்டு வீட்டிற்கு வரும்போது மணி 11. கணவரும் மகளும் ஊர் சுற்றிவிட்டு வந்துவிட்டனர். கணவர் மறுபடியும் டீ வைத்து கேட்க அவருக்கு டீ வைத்து கொடுத்துவிட்டு ஆறிப்போன பூரியையும் உருளைக்கிழங்கையும் அவசர கதியில் உண்டாள். அப்பாவும் பொண்ணும் டிவி பார்க்க ஆரம்பித்து விட்டனர். கோகிலா ஊற வைத்த அரிசியை கிரைண்டரில் போட்டுவிட்டு திரும்பி பார்த்தால் பாத்திரம் மலையளவு குவிந்து இருந்தது. டீ குடித்தால் தேவலாம் என எண்ணிய கோகிலா டீ போட்டு குடித்துவிட்டு குவியலாக கிடந்த பாத்திரத்தை கழுவி கமத்திவிட்டு கிரைண்டரிலிருந்து மாவை எடுத்து பாத்திரத்தில் ஊற்றி கிரைண்டர் சுத்தம் செய்துவிட்டு மணியை பார்த்தால் மணி 12. ஐயையோ, மதியம் சாப்பாடு செய்ய வேண்டும் என்று எண்ணி காய்கறிகளை வெட்டத் தொடங்கினாள். மதிய சமையல் முடிய 1:30 மணி ஆனது. கணவருக்கும் மகளுக்கும் சாப்பாடு கொடுத்துவிட்டு மீதி பாத்திரத்தை கழுவிவிட்டு மதிய சாப்பாடு கோகிலா சாப்பிடும்போது மணி 2. அதற்குள் அப்பாவும் பொண்ணும் மதிய தூக்கத்தை தொடங்கிவிட்டனர். கோகிலாவிற்கும் தூங்கினால் நன்றாக இருக்கும் என்று தோன்றியது. உடனே மனதில் வீடு கூட்ட வேண்டும், கழுவிய பாத்திரத்தை அடுக்க வேண்டும், துவைத்த துணிகளை எடுத்து வந்து மடித்து வைக்க வேண்டும் என நினைக்கும் போதே தலை சுற்றியது. ஆம், கோகிலாவிற்கு இன்று விடுமுறை நாளாயிற்றே. உங்களில் எத்தனை பேர் இதேபோல் விடுமுறை நாளை அனுபவித்திருப்பீர்கள்? கமெண்ட் பண்ணுங்க சகோதரிகளே. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.